High brosa jaint saree, satin border, light blue, 7.5 meter நீளம், checked design. Bonum sarees, light color, yellow color border, 5.90 இருக்கு மீட்டர். Light blue floral design, 5 மீட்டர் 80 பாயிண்ட் இருக்கு. Light green, dark green, blue mixed floral design, 6 மீட்டரும் 40 பாயிண்ட் இருக்குது. ஒரு சேரீ 270 ரூபா, 2 சேரீயாக எடுத்திங்கன்னா 540 ரூபா. ஷிப்பிங் ஃப்ரீயாக வரும். சிகப்பு கலரு, ஆஷ் கலரு, செக்குடு டிசைன், 6 மீட்டரும் 35 பாயிண்ட் இருக்குது. லைட் லாவெண்டர் கலர், 6 மீட்ரு 40 பாயிண்ட் இருக்குது. ரொம்ப லைட் ஷேடு ஒயிட் கலர் ஃப்ளாரல் டிசைன் போட்டிருக்காங்க. கீழே பார்டர் அழகாக இருக்குது.